ஸோ நம்ம எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா மொத்தம் 8 டாபிக்ஸு, அதில் வந்து 5 டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னென்னா 6th டாபிக் தியரி ஆஃப் எரர்ஸ். நம்ம 5 டாபிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ திஸ் இஸ் 6th டாபிக் தியரி ஆஃப் எரர்ஸ். அதில் வந்து சப் டாபிக்ஸ் என்னென்ன இருக்குன்னா அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன், எரர்ஸ் இன் மெஷர்மெண்ட், எரர் அனலைசிஸ், ப்ராபகேஷன் ஆஃப் எரர்ஸ். ஸோ இந்த 4 டாபிக் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட் டாபிக், வெரி ஸ்மால் டாபிக் தான் அண்ட் ஈஸியான டாபிக் வந்து அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன். ஃபர்ஸ்ட் முதல்ல எரர் அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். தியரி ஆஃப் எரர்ஸ், வாட் இஸ் மீன் பை எரர் அப்படின்ட்டுனா ஃபவுண்டேஷன் ஆஃப் ஆல் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து என்னன்னா மெஷர்மெண்ட். அதாவது எல்லா அறிவியல் பூர்வமான டெக்னாலஜி இவ்வளோ உயர்ந்திருந்தாலும் அதோட ஃபவுண்டேஷன் என்னன்னா அதோட மெஷர்மெண்ட் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ ரிசல்ட் அப்டெயின்டு ஃப்ரம் எனி மெஷர்மெண்ட், அதாவது எந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் கிடைக்கிற ரிசல்ட்டுக்கு வந்து அன்சர்டனிட்டி இருக்கும். அதாவது எந்த மெஷர்மெண்ட் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து ஒரு அன்சர்டனிட்டி அப்படின்றது வந்து இருக்கும். அன்சர்டனிட்டின்னா ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அன்சர்டனிட்டி அதுதான் நத்திங் இஸ் பர்ஃபெக்ட், எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த கொஞ்சம் அன்சர்டனிட்டியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எரர் அப்படின்னு சொல்கிறோம். மெஷர்மெண்ட்டில் 2 டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் இன் மெஷர்மெண்ட். நம்ம மெஷர்மெண்ட்டில் பார்க்கும்போது இந்த எரரில் 2 டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் இருக்குது. என்னென்னா அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன். ஃபஸ்ட்டு அக்யூரசினா என்னென்னா how far we are from the true value. அதாவது ட்ரூ வேல்யூக்கு நம்ம எவ்வளோ இருக்கோம், ட்ரூ வேல்யூக்கும் நாம் மெஷர் பண்ணுற வேல்யூ, ட்ரூ வேல்யூனா எக்ஸாக்ட் வேல்யூ வித்தவுட் எரர், அந்த வேல்யூக்கும் நாம் மெஷர்டு வேல்யூக்கும் எவ்வளோ ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது தான் அக்யூரசி. ப்ரெசிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா how well we measure, அதாவது எவ்வளோ கிளியராக நம்ம மெஷர் பண்ணுறோம். அதாவது மெஷர்மெண்ட் ஒவ்வொரு டைமும் எடுக்கிறப்பையும் பெர்சிஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி வர்றது தான் ப்ரெசிஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இங்கே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்தா அது வந்து கிளியராக புரியும். இப்போ வந்து நாம் எடுத்துக்கிறது என்னென்னா நியூமரிக்கல் எக்ஸாம்பிள். நம்ம புக்கில் வந்து விஷுவல் எக்ஸாம்பிள் வந்து தந்திருப்பாங்க. விஷுவல் எக்ஸாம்பிள்னால் கன் ஷூட் அது வந்து தந்திருப்பாங்க. நம்ம நியூமரிக்கலாக எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கன் ஷூட் பற்றி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். அது லென்த்தாக இருக்கலாம், மாஸாக இருக்கலாம், டைமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். நாம் வந்து மாஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பார்ட்டிக்கல் இருக்குது, ஒரு பொருள் இருக்குது, அதோட மாஸ் வந்து 10 kg எக்ஸாக்ட் வேல்யூ வித்தவுட் எரர் அப்படின்ட்டு ட்ரூ வேல்யூ அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கேல்ஸ் மெஷர்மெண்ட் டூல்ஸில் வந்து அதை வந்து பண்ணுறோம். அப்படி வெயிட் பண்ணும்போது என்னது ஒரு இது வந்து 10.2 kg காமிக்குது ஃபர்ஸ்ட் டைம், 10.2 kg. அதே திருப்பி அதை வச்சு பண்ணும்போது 9.6 kg. தேர்டாக நம்ம எடுக்கிறோம், அது வந்து 10.7 kg காமிக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து 8.9 kg. ஸோ அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டாக நம்ம மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ 4 டிஃப்ரெண்ட் மெஷர்மெண்ட்ஸ் வந்து அந்த ஸ்கேலில் வந்து நம்ம கிடச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் அக்யூரசி அப்படின்னா என்ன, ப்ரெசிஷன்னா என்ன அப்படின்றது என்னென்னா ஹியர் அக்யூரசி இஸ் 10.2 kg. ஏன் ட்ரூ வேல்யூ 10ஆக இருக்குது, அக்யூரசி 10.2 kg அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா இங்கே நம்ம இதில் கம்பேர் பண்ணி பார்த்தா 10.2 10 kg எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னா 0.2. 9.6க்கு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா 0.4. அதே மாதிரி 10.7க்கு வந்து 7.7 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி 8.9க்கு வந்து 1 something டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் வந்து எதுக்கு வந்து கம்மி டிஃப்ரென்ஸில் கொஞ்சம் ட்ரூ வேல்யூக்கு ரொம்ப கிட்ட இருக்கிற வேல்யூ எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10.2 தான் வந்து நியராக இருக்குது. ஸோ அப்போ ட்ரூ வேல்யூக்கு எக்ஸாக்டாக இல்லாமல் கொஞ்சம் நியரர் வேல்யூவாக இருக்கிறத தான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம், அக்யூரசி அப்படின்ட்டு எடுத்துக்கிறோம். ஸோ அக்யூரசி இஸ் 10.2 kg. இது வந்து நாட் ப்ரிசைஸ், இந்த மெஷர்மெண்ட் வந்து நாட் ப்ரிசைஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் நாட் ப்ரிசைஸ்னால் ப்ரிசிஷன்னாவே என்ன மீனிங்னா
ஹவு வெல் வி ஆர் மெஷர், இது வந்து ஒரு நல்ல வெல் மெஷர்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டிஃப்ரென்ஸ் காட்டாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ ப்ரிசிஷன்னா என்னென்னா ஒரே வேல்யூ வந்து திருப்பி ப்ரிசிஷனாக, அதாவது கண்டினியூஸாக நம்மளுக்கு வேல்யூ கிடைக்கணும் அந்த மெஷர்மெண்ட்டில். ஸோ அது அக்யூரஸியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ப்ரிசைஸ்னால் என்னென்னா கண்டினியூஸ் வேல்யூ இருக்கணும். நம்ம மெஷர்மெண்ட் ட்ரையல்ஸில் வந்து கண்டினியூஸ் வேல்யூ இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்கேல் எடுத்துக்கிறோம். அது வந்து இதே 10 kg ட்ரூ வேல்யூன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எவ்வளோ காமிக்குதுன்னா 12.1 kg ஃபர்ஸ்ட் டைம் காமிக்குது. செகண்ட் டைம் எவ்வளோ வேல்யூ காமிக்குதுன்னா 13 kg சம்திங் காமிக்குது. தேர்ட் டைமில் வந்து எவ்வளோன்னா 12.1 kg அண்ட் ஃபோர்த் டைமில் 12.1 kg காமிக்குது. ஸோ ஹியர் ப்ரிசைஸ் இஸ் 12.1 kg. ஏன் நம்ம ப்ரிசைஸை வந்து 12.1 kg அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே பார்த்தோம்னா 12.1 kg 12.1 kg 12.1 kg. ஸோ 3 டைம்ஸும் அந்த மெஷரிங் டூல் வந்து என்னென்னா கண்டினியூஸாக வந்திருக்கு. ஸோ அது வந்து மெஷர் பண்ணுற இது வந்து எவ்வளோ ஹவு வெல் வி ஆர் மெஷரிங், அந்த வேயிங்கை வந்து எவ்வளோ வெல்லாக நம்ம மெஷர் பண்ணுறோம் அப்படின்றது தான் ப்ரிசைஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பெர்சிஸ்டண்ட்டாக வரணும். அது வந்து ட்ரூ வேல்யூக்கு வந்து நியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அக்யூரசி மாதிரி அக்யூரசிக்கு மட்டும்தான் அது வேல்யூ வந்து என்னவாக இருக்கணும், நியராக இருக்கணும். ஆனால் ப்ரிசிஷனுக்கு வந்து அது நியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, பட் கண்டினியூஸாக இருக்கணும். ஸோ தட் இஸ் ப்ரிசிஷன். இங்கே வந்து ஹியர் ப்ரிசிஸ் இஸ் 12.1 kg பட் இட் இஸ் நாட் அக்யூரேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்கேல் எடுத்துக்கிறோம். அது வந்து அதே 10 kg பார்ட்டிக்கல் எக்ஸாக்ட் வேல்யூ கொண்ட 10 kg எடுத்துக்கிறோம். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ காமிக்குது 10.1 kg. அதே மாதிரி செகண்ட் டைமில் வந்து 9.8 kg காமிக்குது. தேர்ட் டைம் எவ்வளோ காமிக்குதுன்னா 10.1 kg. ஃபோர்த் டைம் அதே மாதிரி பண்ணோம்னா 10.1 kg காமிக்குதுன்னா ஹியர் இட் இஸ் 10.1 kg இஸ் அக்யூரசி. ரொம்ப நியராக இருக்கா, 10 kgக்கு 10.1 kg 0.1 தான் டிஃப்ரென்ஸ். ஸோ எக்ஸாக்டாக இல்லைனாலும் எக்ஸாக்ட் வேல்யூக்கு நியராக இருக்குது. ஸோ இட் இஸ் கம்பல்சரி அக்யூரசி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். விச் இஸ் அது முக்கியமாக என்ன பார்க்கணும், விச் இஸ் கன்சிஸ்டன்ட்லி அக்யூரசி, அதாவது கண்டினியூஸாக அக்யூரஸியாக வருது. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போது 10.1 kg, தேர்ட் டைம் எடுக்கும்போது 10.1 kg அண்ட் ஃபோர்த் டைம் எடுத்தாலும் 10.1 kg வருதுன்னா ஸோ கன்சிஸ்டண்ட்டாக அக்யூரசி வருது. ஸோ இட் இஸ் ஆல்சோ ப்ரிசைஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். இது வந்து அப்படின்னா இது வந்து ப்ரிசைஸாக இருக்குது. ஹியர் இட் இஸ் 10.1 kg இஸ் அக்யூரசி வேல்யூ விச் இஸ் கன்சிஸ்டன்ட்லி அக்யூரசி. இட் இஸ் ஆல்சோ ப்ரிசைஸ் அப்படின்ட்டு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மெஷர்மெண்ட் இருந்துச்சுன்னா அது ப்ரிசைஸாக இருந்துச்சுன்னா அது வந்து அக்யூரேட்டாக இருந்துச்சுன்னா அது ப்ரிசைஸாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒருவேளை அது கண்டினியூஸ் அக்யூரஸியாக இருந்தால் அது வந்து ப்ரிசைஸாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் டூல் வந்து ப்ரிசைஸாக இருந்துச்சுன்னா அது அக்யூரேட்டாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ப்ரிசைஸாக மட்டுமே இருக்கலாம் அண்ட் அக்யூரேட்டாக மட்டுமே இருக்கலாம். ஸோ இதுலேருந்து என்ன கன்க்ளூட் பண்ணுறேன்னா, ஒரு பொருள் ப்ரிசைஸாக மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து அக்யூரேட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அக்யூரேட்டாக இருந்துச்சுன்னா ப்ரிசைஸாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே பெர்சிஸ்டண்ட்டாக, அதாவது கண்டினியூஸாக அக்யூரஸியாக இருந்துச்சுன்னா அது என்ன இருக்கலாம், ப்ரிசைஸாக இருக்கலாம். இதுதான் நம்ம கன் ஷூட்டில் வந்து நம்ம புக்கில் தந்திருப்பாங்க விஷுவல் எக்ஸாம்பிளாக கன் ஷூட்டை. இப்போ வந்து ஒரு கன் ஷூட்டிங் நார்மலாக அந்த பாயிண்ட் வந்து இதுதான் அப்படின்னா நிறையா லெவல்ஸ் இருக்கும், 3 to 1 லெவல்ஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம இங்கே பாயிண்ட் அவுட் இதுதான் எக்ஸாக்ட் வேல்யூ, இதுதான் பாயிண்ட்டு, ஷூட்டிங் பாயிண்ட்டு. ஸோ ஆனால் நம்ம ஷூட் பண்ணுறது வந்து இங்கேயா இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய இடமா இருக்கலாம். ஸோ இதில் வந்து அக்யூரசி என்னன்னா இது ரொம்ப கிட்ட இருக்கிறது, ஷூட்டிங் பாயிண்ட்டுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறது அக்யூரசி. இதுலேயே ப்ரிசைஸ் என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டிலேருந்து தூரமாக இருந்தாலும் பெர்சிஸ்டண்ட்டாக அதே இடத்துல வந்து ஷூட் பண்ணுறது வந்து ப்ரிசைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போத் அக்யூரசி அண்ட் ப்ரிசைஸ், அதாவது கன்சிஸ்டன்ட் அக்யூரசி அப்படின்னா இந்த இடத்துலையே ஒரே இடத்துல
அதாவது நியரர் டு த ஷூட்டிங் பாயிண்ட், ஷூட்டிங் பாயிண்ட்டுக்கு நியரர்லேயே கண்டினியூஸாக நம்ம என்ன பண்ணுறோன்னா கன் ஷூட் பண்ணும் பொழுது அங்கே வந்து அக்யூரஸியும் கிடைக்குது, கண்டினியூஸாக நம்ம ஒரே வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கிறதுனால அங்கே வந்து ப்ரிசைஸும் கிடைக்கிது. ஸோ இதுதான் கன் ஷூட் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அக்யூரசி, ப்ரிசிஷன். அக்யூரசினா நியரர் வேல்யூ சிம்பிளாக, ப்ரிசிஷன்னா கண்டினியூஸ் வேல்யூ விச் சுட் நாட் பி நெசசரி டு பி அ அக்யூரேட் வேல்யூ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தட்ஸ் இட், அக்யூரசி அண்ட் ப்ரிசிஷன்.